Good morning, children. Now I am going to take first standard moral science. Okay, children, moral science. Have you all take your moral science book, children? Have you all having the book? No, all of you take your moral science book. Page number 1, first lesson, prayer. Our day should start with prayer and also end with prayer. Our day, நம்ம காலையில் எழுந்திரிச்சோடனே நம்ம என்ன பண்ணோம், our day should start with prayer, prayer பண்ணணும். And also end with prayer, நம்ம நைட்டு தூங்க போகும்ல, end. In night we are going to sleep, no, that time also we should pray to God. Every morning you must pray to God to grant the necessary strength and spirit for the day. நம்ம Every morning, if you get up, no, in every morning, you should pray. What you should pray? Grant the necessary strength and spirit for the day. Namma morning endichone God kitta pray pannanum. Enna solli pray pannanum? Namma indha naal vandu namakku nalla padiya irukkanum. Naanga seira vela ella nalla padiya irukkanum appdin solli we should pray to the God. So, inge kuduthirukanga paara andha prayer. O Almighty Father, all take your book, children. First standard children, all take your moral science book. First prayer, first lesson prayer in page number 1. See here. O Almighty Father, we bow to Thee. We are all Thy sons and daughter. Bless us with love. Namma enna pannuma? Ellarkittiyum anba irukkira maari engala bless pannunga. ஃபார் அவர் மதர்லேண்ட் அண்ட் ஃபெல்லோ பீயிங்ஸ். நம்ம யார்கிட்ட நம்ம அன்பாக இருக்கணும், நம்ம கூட இருக்கவங்கக்கிட்ட, நம்ம ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பேரண்ட்ஸ், நம்ம ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்தையும் நம்ம எப்படி இருக்கணும், அன்பாக இருக்கணும். ஓ ஆல்மைட்டி ஃபாதர், வி ப்ரே டு தி, பிளஸ் அஸ் வித் பவர். எனக்கு என்ன கொடு நீ, பவர் டு டூ அவர் டியூட்டி அட் ஹோம், அட் ஸ்கூல், அட் ப்ளே. எனக்கு வந்து நிறைய ஸ்ட்ரென்த் கூட நல்லா நான் என்ன பண்ணணும், ஸ்கூலில் வந்து ஸ்கூலில் என்ன பண்ணுவேன் நீ, What you are doing in your school, you should learn and write. All things you should do, no? So, in school, at home, we should do our homework. All we must do, no? So, for that, you give me power. From whose we are asking? From the God we are asking to give me power for do all the things. So, to do our duty. Namma duty namma paakkarathukku. At home, at school, at play. Namma vilayadu, play means namma vilayadrathu. Vilayadu pobodhu namakku enna venum? ஸ்ட்ரென்த் வேணும், பவர் கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம யார்கிட்ட கேட்கணும், காட் கிட்ட கேட்கணும். வி ஆர் ப்ரே டு காட். ஸோ திஸ் இஸ் த லெசன், ஃபஸ்ட் லெசன் ப்ரேயர். சி, ஓ ஆல்மைட்டி ஃபாதர், வி பவ் டு தி, வி ஆர் ஆல் தை சன்ஸ் அண்ட் டாட்டர்ஸ், பிளஸ் அஸ் வித் லவ் ஃபார் அவர் மதர்லேண்ட் அண்ட் ஃபெல்லோ பீயிங்ஸ். O Almighty Father, we pray to Thee, bless us with power to do our duty at home, at school, at play. So this is the prayer. Okay? So first lesson is what? Prayer. So all take one 80 pages note, children. 80 pages note one take. 80 pages note. And right, moral science, first lesson, prayer. Okay. So, right. Have you all taken, children? Have you all taken 180 pages note? So, write moral science. And write the lesson number 1, prayer. And write dictation words. First lesson. Okay. This is the prayer only. First one, prayer, P-R-A-Y-E-R, prayer. Then second one, grant, G-R-A-N-T, grant. Third one, are you all writing or not, children? Writing only, no? So say the spellings and write, necessary, N-E-C-E-S-S-A-R-Y, necessary. All take a note and write, children. Write along with me, children. Strength. S-T-R-E-N-G-T-H. Strength. Now, fifth one. Daughter. D-A-U-G-H-T-E-R. Daughter. Sixth one. Father. F-A-F-A-T-H-E-R. Father.
FATHER, father, pray. PRAY, pray. Bless, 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 blessings. We want blessing from the God. For that we are praying. Okay, for that we are praying to get the blessings from God. Okay. Duty, DUTY, duty. Power, POWER, power. So, 4th standard children, I'm taking moral science class. First lesson, prayer. Okay. All take 180 pages note and write moral science. For that, moral science note, that is moral science. And write lesson number 1, lesson name prayer. And Roman letter 1, dictation words. First one, prayer. PRAYER, prayer. Second one, grant. GRANT, grant. Third one, necessary. NECESSARY, necessary. Fourth one, strength. STRENGTH, strength. Fifth one, daughter. DAUGHTER, daughter. Sixth one, father. FATHER, father. Seventh one, pray. PRAY, pray. Eighth one, bless. BLESS, bless. Then ninth one, duty. DUTY, duty. Tenth one, power. POWER, power. So we all finish writing this one, children. Okay, we pass on to next. Okay. Now, next, Roman letter 2. Dictation words finished now, children. Now, fill in the blanks. FILL, fill. IN, THED. BLANKS, blanks. Fill in the blanks. First one. Every morning, EVERY, every morning, MORNING, every morning, YOU, must, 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 pray, PRAY, every morning, we must pray to God, GOD, God. Then second one, leave one line and write, children. BLESS, bless us with dash, love, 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 bless us with love. Then third one, OUR, our, DAY, day, SHOULD, should, our day should start, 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 WITH, with, dash, prayer, our day should start with prayer. Next, fourth one. Dash. Here, bless. BLESS. Bless us with. WITH, with the power. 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 Bless us with the power. Now, fifth one. Our day, VMUST, must, PRAY, pray, TO, GOD,
God. We must pray to dash. We must pray to God. So, five fill in the blanks. Okay, first one see. Every morning, you must dash to God. Nama every morning, nama enna pannanum? We must pray. We must pray to God. Pray what spelling? P-R-A-Y, pray. Next, bless us with dash love. L-O-V-E, love. Next, third one. Our day should start with dash prayer. P-R-A-Y-E-R, prayer. Our day should start with prayer. நம்முடைய டே நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது எப்படி ஸ்டார்ட் பண்ணணும்? ப்ரேயரோட ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ நம்ம ஸ்கூலில் என்ன பண்ணுவோம்? ஃபஸ்ட்டு ப்ரேயர், ஆஃப்டர் தட் ஒன்லி த ஸ்கூல் பிகின்ஸ் நோ சில்ட்ரன். ஸோ லைக் தட் டேஷ் அஸ் வித் த பவர் பிளஸ் BLESS பிளஸ் நம்ம ஃபிஃப்த் ஒன் வி மஸ் ப்ரே டு டேஷ். நம்ம யார்கிட்ட ப்ரே பண்ணணும்? வி மஸ் ப்ரே டு காட் GOD காட். வி மஸ் ப்ரே டு God. So, five fill in the blanks. Have you all finished? First lesson, we already wrote 10 dictation words and now five fill in the blanks. That's all. Okay. Have you all finished this one, children? Have you all finished? No. Now we pass on to second lesson. Okay. Now first lesson is over. Have you understand, children? Now first lesson is over. Now we pass on to second lesson. That is, what is the lesson name? Have you all having the book now, children? Say, look and see and say, children. What is the second lesson topic? Self-respect. செல்ஃப்ரெஸ்பெக்ட்னா என்னது? சுயமரியாதை சொல்லுவோம்ல தமிழில், தட் ஒன் இஸ் செல்ஃப் ரெஸ்பெக்ட். செல்ஃப் ரெஸ்பெக்ட் இஸ் எசென்ஷியல் ஃபார் மேன். செல்ஃப் ரெஸ்பெக்ட் இஸ் எசென்ஷியல், அது நமக்கு தேவை ஃபார் மேன். ஏ பர்சன் வித்வுட் செல்ஃப் ரெஸ்பெக்ட் இஸ் நோ பெட்டர் தென் ஏ பீஸ்ட். நமக்கு வந்து செல்ஃப் ரெஸ்பெக்ட் இல்லைன்னா நம்ம வந்து என்னது, வித்தவுட் ஏ பர்சன் வித்தவுட் சுயமரியாதை இல்லாமல் நம்மளால் இருக்க முடியாது. Self-respect does not mean respect for yourself only. It includes respect for the honor of your society and motherland. Self-respect manda nammaludaiya respect mattum illama respect for the honor of your society. Society means enadhu? Samugam solrala adhu society and motherland, nama thai nadu adhu adilanadhu enadhu? Self-respect. இப்போ ஒரு ஸ்டோரி. அலெக்சாண்டர் த கிரேட் கிரீக் எம்பரர் இன் இஸ் விக்டோரியஸ் மார்ச் கேம் டு த பார்டர் ஆஃப் இந்தியா. அலெக்சாண்டர் என்ன ஒரு ராஜா, கிரேட் கிரீக் எம்பரர். அவர் வந்து கிரீக் எம்பரர். அவர் வந்து விக்டோரியஸ் மார்ச் கேம் டு த பார்டர் ஆஃப் இந்தியா. அவர் எங்கே வந்தார்? பார்டர் ஆஃப் இந்தியா பார்டருக்கு தே கேம். தேர் ஹி ஃபேஸ்ட் கிங் போரஸ். அலெக்சாண்டர் கேம் டு இந்தியா பார்டர் அண்ட் தேர் ஹி ஃபேஸ்ட் ஹூ? கிங் போரஸ். ஹி இஸ் எம்பரர். அலெக்சாண்டர் இஸ் எம்பரர். ஹி கேம் டு இந்தியா பார்டர். இஸ் எ கிரீக் எம்பரர். இவர் வந்து யார்? கிரீக் எம்பரர். ஹி கேம் டு இந்தியா பார்டர் அண்ட் ஹி ஃபேஸ்ட் கிங் போரஸ் இன் பேட்டல். பேட்டல் மீன்ஸ் என்னது? சண்டை நடக்கிறது, வார் சொல்கிறோம்ல, போர், தட் இஸ் பேட்டல். போர் நடக்கும்னு சொல்கிறோம்ல ராஜாலாம் இன் ஓல்டன் டேஸ். தே யூஸ் டு ஃபைட். அந்த ஃபைட்டுக்கு என்ன பேர்? பேட்டல், வார். அது சொல்லுவாங்க, போர் நடக்குது சொல்கிறாங்களே அது. போரஸ் வெதர் ஹி ஃபேஸ் டெக்கிங் போரஸ் இன் போரஸ் வாஸ் எ மேன் ஆஃப் செல்ஃப் ரெஸ்பெக்ட். போரஸ்ன்றவர் யார்? அவர் வந்து ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட், சுயமரியாதை உள்ள மனிதர். ரெஸ்பெக்ட், செல்ஃப் ரெஸ்பெக்ட். ஹூ ஸ்டுட் ஃபேமிலி பை ஹிஸ் பிரின்சிபல். அவருடைய கொள்கை. பிரின்சிபிள்ஸ் மீன்ஸ் வாட்? கொள்கை. நம்மளுடைய கொள்கையில் நம்ம எப்படி இருக்கணும்? தீர்க்கமாக இருக்கணும், முழுமையாக இருக்கணும். அவர் வந்து அவருடைய கொள்கையில் ரொம்ப முழுமையாக இருந்தார். ஹி நோ தட் அலெக்சாண்டர் இஸ் வெரி பவர்ஃபுல். ஹி நோ தட் அலெக்சாண்டர் இஸ் வெரி பவர்ஃபுல். ஹி இஸ் வெரி பவர்ஃபுல். யார் தெரிஞ்சுக்கிட்டா? கிங் போரஸ் நோ, அலெக்சாண்டர் இஸ் வெரி பவர்ஃபுல். அலெக்சாண்டர் இஸ் வெரி பவர்ஃபுல். அவர் வந்து ரொம்ப பலசாலி. அலெக்சாண்டர்ன்றவர் எப்படி இருப்பார்? ரொம்ப பலசாலி. அவருடைய கிரீக் எம்பரர். He came to border of India and he met King Porus in his battle. Battle means what? Poor. Poor nadakkumbodhu avar King Porus-a
சந்தித்தார். அப்போ கிங் போரஸ் இஸ் வாட் கைண்ட் ஆஃப் எ மேன் கிங் போரஸ் இஸ் செல்ஃப் ரெஸ்பெக்ட், சுயமரியாதை உள்ள ஒரு மனிதர். அப்புறம் அவருடைய பிரின்சிபல்ஸ், கொள்கைகளில் அவர் வந்து உறுதியாக இருப்பார். அவருக்கு வந்து தெரியும் அலெக்சாண்டர் வந்து அலெக்சாண்டர் ஹீ நோஸ் தட் அலெக்சாண்டர் இஸ் எ வெரி பவர்ஃபுல் மேன். He knew that Alexander was very powerful. The king of Taxila was also helping Alexander against Porus. அப்புறம் அவருக்கு ஹெல்ப் பண்ண கிங் பேர் என்ன? கிங் வந்து Taxila. அந்த கிங் யார்? Taxilaன்ற கிங் வந்து அலெக்சாண்டருக்கு ஹெல்ப், ஹி ஹெல்ப் அகெயின்ஸ்ட் போரஸ். யாருக்கு அகெயின்ஸ்டாக ஹெல்ப் பண்ணார்? போரஸ்க்கு அகெயின்ஸ்டாக அந்த கிங் Taxila ஹெல்ப் பண்ணார். ஆடிங் டு த டிஃபிகல்ட்டிஸ் ஆஃப் போரஸ், அந்த அவருக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கறதுக்காக, டிஃபிகல்ட்டிஸ்னால் அவருக்கு மேலும் மேலும் ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கறதுக்காக இந்த கிங் Taxila வந்து அலெக்சாண்டருக்கு ஹெல்ப் பண்ணார். கிங் போரஸ் டிட் நாட் வாண்ட் டு மேக் எனி ட்ரீட்டி வித் அலெக்சாண்டர் லாஸிங் த ஹானர் ஆஃப் ஹிஸ் லேண்ட். ஹீ டிட் நாட் வாண்ட் டு எனி ட்ரீட்டி, அவர்கிட்ட போயிட்டு இந்த மாதிரிலாம் பேசணும் அப்படி பயணணுன்றலாம் அவருக்கு என்ன கிடையாது, விருப்பம் கிடையாது. ஹீ ஸ்டுட் ஃபீம்லி இன் ஹீஸ் பிரின்சிபல், அவருடைய கொள்கையில் அவர் ரொம்ப உறுதியாக இருந்தார். ஹீ ஃபாட் பிரேவ்லி அகைன்ஸ்ட் கிங் போரஸ், ஃபாட் பிரேவ்லி. ஹீ நோஸ் அலெக்சாண்டர் இஸ் ஏ வெரி பவர்ஃபுல் கிங், பவர்ஃபுல் எம்பரர். ஹீ நோஸ் போரஸ் நோஸ். பட் அப்படி இருந்தோம் அவருக்கு, கிங் போரஸ்க்கு ஏற்கனவே தெரியும் அலெக்சாண்டர் வந்து ஒரு பலசாலியான ஆள் அப்படின்னு தெரிஞ்சோம். கிங் போரஸ் என்ன பண்ணார்? அலெக்சாண்டர்கிட்ட ரொம்ப வீரமாக போர் பண்ணார். ஹீ ஃபாட் பிரேவ்லி அகைன்ஸ்ட் அலெக்சாண்டர் பட் ஹி வாஸ் டிஃபீட்டட். ஆனால் அவர் என்ன ஆயிட்டார்? டிஃபீட்டட். டிஃபீட்டட் மீன்ஸ் தோல்வி அடைஞ்சிட்டார். டிஃபீட்டட். ஹூ டிஃபீட்டட்? கிங் போரஸ் டிஃபீட்டட். King Porus defeated, but he was even enemy soldier arrested Porus and took him before Alexander. அப்புறம் இவர் defeated, இவர் வந்து என்ன பண்ணிட்டார்? தோல்வி அடைஞ்சிட்டார் இல்லை. அப்போ அவங்கள என்ன பண்ணிட்டாங்க? கைது பண்ணி அந்த அலெக்சாண்டர் முன்னாடி கூட்டு போய் நிறுத்தினாங்க. அலெக்சாண்டர் செட் டு போரஸ், போரஸ் யூ ஆர் நாட் எ கிங் நவ். வாட் ஹீ சேயிங் அலெக்சாண்டர், வாட் ஹீ இஸ் சேயிங் போரஸ் யூ ஆர் நாட் எ கிங் நவ். அவர் என்ன சொல்கிறாரு? நீ வந்து இப்போ ராஜா கிடையாது. கிங் மீன்ஸ் வாட்? ராஜா. நீ இப்போ ராஜா கிடையாது. You are my prisoner. இப்போ நீ யார்? என்னுடைய அடிமை. பிரிசனர் மீன்ஸ் வார் சிறைச்சாதம், கைது பண்ணி கூட்டு போவாங்கல்ல பிரிசனர். ஸோ யூ ஆர் மை பிரிசனர் நவ் அலெக்சாண்டர். வாட் ஹீ டோல்ட்? யூ ஆர் நாட் எ கிங் நவ், யூ ஆர் மை பிரிசனர் அப்படின்னு சொல்கிறார். யூ ஆர் மை பிரிசனர், இஃப் யூ மேக் எ ட்ரீட்டி வித் மீ ஐ கேன் செட் யூ ஃப்ரீ அண்ட் கிவ் யூ பேக் யுவர் கிங்டம். பட் போரஸ், நீ வந்து என் கூட வந்து சகஜம் என் கூட வந்து இருந்தீன்னா நான் உனக்கு என்ன பண்ணுவேன்? வாட் ஐ வாண்ட் டு டூ? இஃப் யூ மேக் மை ட்ரீ ஐ கேன் செட் யூ ஃப்ரீ, நான் உன்னை ஃப்ரீயாக விட்டுருவேன். ஐ கேன் செட் யூ ஃப்ரீ அண்ட் கிவ் யூ பேக் யுவர் கிங்டம், உன்னுடைய ராஜ்யத்தை நான் என்ன பண்ணுவேன்? உன்ட்டு ஏத் மறுபடியும் கொடுத்துவேன். பட் போரஸ் டிட் நாட் அக்ரி. பட் போரஸ் வாட் ஹீ செட்? நோ, ஐ எம் நாட் அக்ரி வித் யூ. லைக் தட் ஹீ செட். அலெக்சாண்டர் ஆஸ்க்டு போரஸ், அலெக்சாண்டர் ஆஸ் ஹவு ஷால் ஐ ட்ரீட் யூ நவ், நான் எப்படி உங்க கூட ட்ரீட் பண்ணுறது? ஹவு ஷால் ஐ ட்ரீட் யூ நவ்? போரஸ் ப்ராம்ப்ட்லி செட், போரஸ் வந்து அமைதியாக என்ன சொல்கிறாரு? ஆஸ் ஏ கிங் ட்ரீட் ஏ ட்ரீட் ஏ கி ட்ரீட்ஸ் ஏ கிங், நான் ஒரு ராஜா, அப்போ ராஜா மாதிரியே என்ன நடத்துங்க. அலெக்சாண்டர் வாஸ் வெரி மச் இம்ப்ரெஸ் வித் த ரிப்ளை. அலெக்சாண்டர் வந்து எப்படி என்ன, அவங்களுடைய ரிப்ளை கேட்டவுடனே வெரி மச் இம்ப்ரெஸ்டு, ரொம்ப என்ன அந்த ரிப்ளை கேட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டார். ஹீ அட் ஒன்ஸ் ஆர்டர்ட் ஹிஸ் மென் டு செட் போரஸ் ஃப்ரீ. ஹி கேவ் போரஸ் ஹிஸ் கிங்டம் பேக். அப்புறம் அவர் என்ன பண்ணார்? அந்த இருக்கிற ஆள்கிட்டலாம் சொல்லி அந்த கிங் போரஸை வந்து விடுவிச்சிட்டாங்க. சிறை பிடிச்சிருந்தாங்களே அவங்கள விடுவிச்சுட்டு அவங்களுடைய ராஜா அவங்களுடைய அரசாட்சியை அவங்கக்கிட்டேயே கொடுத்துட்டாங்க. ஸோ இதுதான் என்னது செல்ஃப் ரெஸ்பெக்ட், அவருடைய சுயமரியாதை தான் அவர் என்ன பண்ணிடுச்சு அலெக்சாண்டர்கிட்ட இருந்து அவரை காப்பாற்றிட்டுச்சு. புரிஞ்சுது எல்லாருக்கும்? ஹவ் யூ அண்டர்ஸ்டாண்ட் திஸ் ஸ்டோரி சில்ட்ரன்? அலெக்சாண்டர் இஸ் எ கிரீக் எம்பரர், ஹி கேம் டு இந்தியா பார்டர் அண்ட் மெட் கிங் போரஸ் இன் எ பேட்டல். கிங் போரஸ் நோ அலெக்சாண்டர் இஸ் எ வெரி பவர்ஃபுல் கிங்டம், வெரி பவர்ஃபுல் எம்பரர். பட் ஹீ பேட்டில் வித் ஹிம் அண்ட் கெட் டிஃபிட்டட். அவர் என்ன பண்ணார்? அவருக்கு தெரியும் அவர் வந்து ரொம்ப பலசாலின்னு, இருந்தாலும் அவர் கூட போரிட்டு டிஃபிட்டட், தோல்வி அடைஞ்சார். அப்புறம் அலெக்சாண்டருடைய அலெக்சாண்டருடைய ஆளுங்களாம் என்ன பண்ணாங்க? அவங்கள சிறப்பிடிச்சி அவங்கள கொண்டு போய் ராஜா முன்னாடி நிறுத்தி அவர் கேட்டப்போ அவர் என்ன சொன்னார்? என்ன வந்து உங்களுடைய இதுக்கு வந்து நான் ஒத்து வர மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க என்ன பண்ணாங்க? சரி அப்படின்னு சொல்லி அவர் அலெக்சாண்டர் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி அவருக்கு
என்ன பண்ணாங்க, ஃப்ரீயாக விட்டுட்டு அவங்களுடைய ராஜாங்கத்தை அவங்ககிட்ட கொடுத்துட்டாங்க. ஓகே, ஹவ் யூ அண்டர்ஸ்டாண்ட் திஸ் ஒன்ஸ் திஸ் ஸ்டோரி சில்ட்ரன்? ஓகே, ஹவ் யூ ஆல் அண்டர்ஸ்டுட்? ஓகேண்ணா, ஸோ வி வில் சீ இன் த நெக்ஸ்ட் கிளாஸ் சில்ட்ரன். தேங்க்யூ.